ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு போய் டெய்லி டிப்ஸ். பெண்களுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஹேரை வந்து எப்படி சூப்பராக க்ரோத் பண்ணுறது, அடர்த்தியாக கருமையாக நல்ல திக்னஸாக வளர வைக்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். சூப்பராக இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெண்கள் பொதுவாகவே வந்து நிறைய வந்து பியூட்டி பார்லர் போகிறாங்க. இந்த ஜாபுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, வெளியில் வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கவங்க கூட பியூட்டி பார்லர் போய் முடியை வந்து கெடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி உடம்பையும் கெடுத்துக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, முடி வந்து கிரே ஹேராக இருக்குது, ஒயிட் ஹேராக இருக்குது, இதெல்லாம் வந்து நாங்கள் பிளாக் ஆக்கணும் அப்படின்ட்டு போய் ஹேர் டை அடிக்கிறாங்க. அது வந்து நிரந்தரம் கிடையாது. இப்போ அடித்தோம் அப்படின்னா 2 நாளையில் வந்து அந்த இது வந்து போயிடும். அப்படியே மறுபடியும் வந்து ஒயிட் ஹேர் ஆயிரும். இந்த மாதிரிலாம் பியூட்டி பார்லர் போய் பயன்படுத்தாமல் இயற்கையாக கிடைக்கிற பொருள்களை வச்சே நம்ம ஹேர் பேக் வந்து பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா முடி வந்து கருமையாக நீளமாக அடர்த்தியாக வளரும். நீங்கள் நினச்சா மாதிரி வளரும், சூப்பராக இருக்கும். இப்படி போயிட்டு பியூட்டி பார்லர்லாம் போய் உங்கள் உடம்பையும் மனசையும் கெடுத்து முடியையும் கெடுத்துக்காதீங்க. இப்போ நான் அதுக்காக எடுத்துருக்கிறது வந்து புதினா இலைகள் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நம்ம வந்து புதினா சட்னி தான் வச்சு சாப்பிடுவோம், இவங்க வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணுற சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். இந்த புதினா இலைகள் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம், ஹேருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை அரைச்சி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது முடி வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். முடி கொட்டுற இடத்துலையும் வந்து ரீக்ரோத் ஆகும் ஹேரு. அதனால் வந்து இந்த புதினா இலைகளில் வந்து நல்ல மனம் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி அடுத்து இது மருதாணி இலைகள் எடுத்திருக்கேன். மருதாணி இலை வந்து நம்ம உடம்பில் உள்ள சூட்டெல்லாம் தணித்து நமக்கு முடியை வந்து நல்ல அடர்த்தியாக கருமையாக வளர வச்சு கொடுக்குது. பொதுவாகவே வந்து நம்ம உடம்புல ஹீட் இருந்தது அப்படின்னா முடி பிரச்சனை கண்டிப்பாக வரும். முடி வந்து வெடிப்பு வரும், நரைகள் வரும், சம்பட்டையாகும், அதே மாதிரி கொத்து கொத்தாக கொட்டும். இதெல்லாம் எதனாலன்னா நம்ம உடம்புல உள்ள ஹீட்டு. அதுக்காக தான் இந்த மாதிரி ஹேர் பேக் பண்ண சொல்லி நம்ம தலையில் அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறது. இப்படி அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் தணித்து முடியை வந்து நல்லா வளர வச்சு கொடுக்கும். அதே மாதிரி கருமை நிறத்துக்கு திக்னஸாக வளர வச்சு கொடுக்கும் இந்த மருதாணி இலை. அதுக்காக நான் இதையும் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பால் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் வந்து காய்ச்சாத பால், பசும் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடையிலலாம் வாங்காமல் பசும் பால் கறக்கிற இடத்துல போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதை தலைக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு வரும்போது முடி வந்து ஹேர் ஷைனிங் கொடுக்கும், நல்ல க்ளோ கொடுக்கும், அதே மாதிரி நீளமாக வளரும். இந்த பால் அப்ளை பண்ணும்போது நமக்கு தலையில் உள்ள முடிக்கு ஆயில் பதம் கொடுக்கும். அதனால தான் இந்த பாலும் எடுத்திருக்கேன். பால் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஹேருக்கு ரொம்ப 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 நல்லது. பால் யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் பேக் பண்ணி நீங்கள் தடவுங்க, நல்லா வலுன்னு ஷைனிங்காக இருக்கும் முடி. இப்போ ஒரு மிக்ஸி பவுல் எடுத்துக்கலாம். அதில் எடுத்து வச்சுருந்த மருதாணி இலைகளை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். புதினா இலையும் போட்டுடலாம். அரைக்கிறதுக்கு எவ்வளவு பால் தேவையோ அவ்வளோ பால் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். பேஸ்ட் வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பேஸ்ட்டு. இதில் வந்து புதினா இலை, மருதாணி இலை, பால் தான் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல மனம் வந்து சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு வரும்போது உங்கள் முடி வந்து நல்லா சூப்பராக வளரும். இந்த ஹேர் பேக்கை வந்து வாரத்தில் 2 முறை நீங்கள் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். இதை தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டு வரும்போது 3 வாரத்தில் உங்களுக்கு முடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். நல்ல அதை முடி கொட்டுற இடத்துல எல்லாம் முடி வளர்ந்து சொட்டையான இடத்துல, கொட்டின இடத்துல, எல்லா இடத்துலையுமே முடி கருமையாக நீளமாக அடர்த்தியாக வளரும். இப்போ ஒரு க்ளீன் பவுலில் மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மருதாணி இலைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். இப்போ ஒரு அடுத்த க்ளீன் பவுலில் வடிகட்டி எடுத்துருவோம். ஏன்னா திப்பி இருக்கும், அதுக்காகத்தான் மறுபடியும் வடிகட்டுறது. திப்பியெல்லாம் இல்லாமல் இந்த ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நமக்கு சூப்பரான ஒரு பேஸ்ட் வந்து கிடச்சிரும். இந்த மாதிரிலாம் இயற்கையாக நீங்கள் வந்து பொருள் ரெடி பண்ணி ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். பியூட்டி பார்லர் போகாதீங்க. அங்கே போனீங்க அப்படின்னா உடம்புக்கும் முடிக்கும் ரொம்பவே கெடுதல், சைடு எஃபெக்டெல்லாம் நிறையா வரும். நமக்கு வந்து பேக் கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வாரத்தில் 2 முறை பண்ணுங்கள். தொடர்ந்து வாரம் பண்ணிக்கிட்டே வாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் கொஞ்சம் ஆயில் கூட உங்களுக்கு விட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆலிவ் ஆயில் 1 டீஸ்பூன் விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட 1 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஆனால் நான் வந்து கலக்கலை. இதை அப்படியே எடுத்து ஹேரில் ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணுங்கள்.
அப்படி பண்ணிக்கிட்டு வரும்போது ஸ்கேல்பில் உள்ள அழுக்கு, கிருமி, பாக்டீரியா எல்லாம் ரிமூவ் ஆகி அந்த இடத்துல வந்து நல்ல ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு 10 நிமிஷம் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ மசாஜ் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். மசாஜ் கொடுக்கும்போது ரத்த ஓட்டம் சீராகி அதாவது வந்து டெத் செல்களை எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நல்ல செல் உருவாகி முடி வளர்ச்சி சூப்பராக வந்து இருக்கும். இதை வாரத்தில் 2 முறை நீங்கள் தலையில் தேய்ச்சிக்கிட்டு வாங்க. தேய்ச்சிட்டு அப்படியே ஒரு 1 ஹவர் 2 ஹவர் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் குளிர்ந்த வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், உங்கள் முடி வந்து ஷைனிங்காக அழகாக சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். ஏன்னா புதினா இலைகள் வேறு ஆட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. பண்ணிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு முடி வந்து கருமையாக, நீளமாக, அடர்த்தியாக நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி ஸ்ட்ராங் படுத்தி கொடுக்கும். இந்த புதினா இலைக்கும் மருதாணி இலைகளுக்கும் நல்ல முடியை பிடிச்சி இழுத்தா கூட வராது. ஒரு சிலருக்குலாம் வந்து இப்படி தொட்டவனே முடி வந்துடும். இப்படி நீங்கள் ஹேர் ரெமெடி வந்து பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது ஸ்ட்ராங் படுத்தி கொடுக்கும். வேர்க்கால்களை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்கும். அதனால் கவலையே படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ரெமெடிஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ரெமெடி உங்களுக்கு எந்த ரெமெடி வந்து ஷூட் ஆகுதோ அந்த ரெமெடியை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முடி வந்து கருமையாக, அடர்த்தியாக, நீளமாக 3 வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றம் தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.